அனௌன்ஸ்மெண்ட் இருக்குது. அதுக்கு தான் நான் வந்து இப்போ கலர்ஸ் சூஸ் பண்ணுறேன், என்னென்ன கலர்ஸ் வந்து நம்ம ஷோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ ரொம்ப ஆன்லைனில் வந்து ட்ரெண்டாக போயிட்டுருக்கு இல்லையா ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ், அது வந்து இப்போ நம்ம யாழ்சி பேஜ்லேயும் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எங்களுக்கு டிஎம் பண்ணலாம். நிறையாவே வந்து நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் அண்ட் ஆல்சோ மல்டி கலர்ஸுமே நமக்கு அவைலபிள். ஸோ இது வந்து லாவெண்டர் கலர், இந்த ரெட்டு, பாட்டில் க்ரீன், நம்மக்கிட்ட வந்து எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. 2.4, 2.6 ஒரு 2.8 மூணு சைஸ்லையுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணும்னா எங்ககிட்ட டிஎம் பண்ணலாம். இன்னொரு நியூஸுமே என்கிட்ட இருக்குது. நான் வந்து ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் லான்ச் பண்ணதுமே என்கிட்ட 3 பாக்ஸ் வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பேக்கிங் வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.